ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நாங்கள் ரீசெண்டாக கேரளா போயிருந்தப்போ அங்கே இருக்க மலம்புழா டேம் விசிட் பண்ணியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா நிறைய பிளேஸ் இருக்க நல்ல ஒரு காமான இடம். நாங்கள் போயிருந்தது வந்து ஒரு லீவ் நாள் அப்படிங்கிறதுனால பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. இந்த பார்க் பார்த்திங்கன்னா குட்டிங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. நல்லாவே ஒரு பெரிய பார்க்கு. விளையாடுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. எங்கள் குட்டி நிறைய கேம்ஸ் வந்து என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. மலம்புழா டேம் அப்படின்னாலே ஃபேமஸ் வந்து இந்த ரோப் கார் தான். இங்கே போகிறவங்க கண்டிப்பாக இந்த ரோப் காரை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. பட் நாங்கள் போனப்போ நல்ல ரஷ் அப்படிங்கிறதுனால அதுக்குள்ளேயே போக முடியல. டேமுக்கு வெளியில் பார்த்திங்கன்னா வந்துட்டு எல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸையும் கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது பார்க்க நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நாங்கள் வர்ற வழியில் வந்து இந்த சர்ச் பார்த்தேன். இந்த சர்ச் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சர்ச், பார்க்க சூப்பராக இருந்தது. இந்த ஃபுல் டேவும் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக நல்ல ஒரு மெமரபிள் டேவாக இருந்தது. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது இந்த இடம்லாம் பார்க்க.